ஸ்கூபி ஸ்கூபி என்ன ஸ்கூபி? ஸோ ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Raghu In Town. ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு ட்ராவல், சூப்பரான ஒரு ட்ராவல். அண்ட் இவ கையில் வந்து இங்கே வந்து ஒரு கேஜ் ஒன்று இருக்குது. ஸோ இதிலே கண்டுபிடிச்சிருப்பீங்க, எஸ், பேர்ட்ஸ் வாங்க தான் வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பவித்ரம் பேர்ட் ஃபார்ம் காமிக்கிறாங்க. ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். அண்ட் இங்கே வந்து நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. நிறைய ப்ரொஃபஷ்னலும் பேர்டை அவங்க ப்ரீட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா சூப்பரான குட்டி குட்டி பேர்ட்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இங்கே தான் நாங்கள் ஒரு பேர்டு வாங்க போகிறோம். அது என்ன பேர்டு, என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம எல்லாமே பார்ப்போம். அண்ட் அவங்ககிட்ட பேர்ட்ஸ் பற்றி நம்ம நிறையாவே கேட்போம். எனக்கு இதை கேட்டலாமா? உனக்கு பேர்ட்ஸ் வேணுமா? ஆமாம், என் லில்லி போதுமா? என்னது? என்ன? பேர்ட்ஸ்னா பயமா? என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கு? சரி, ஓகே. காக்காவுக்கு பறவைனா பயமாக தான் இருக்கும். சரி, வாங்க நம்ம அப்படியே போய் கண்டினியூ பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு? போயிடுங்களா? போயிடும் அதெல்லாம் போயிடுச்சு. லுட்டினோ பொதுவாகவே பால்னஸ் வருங்க. லுட்டினோ ஃபேமிலிக்கு ஃபுல்லாகவே பால்னஸ் வரும். நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா, அந்த கேப்பு ஃபுல்லாக அமருது இல்லைங்களா? அமரும் போது பால்னஸ் வெளியே தெரியும். வேரில் ரிசீவ் பண்ணும்போது கான்ஃபிடெண்ட்டாக வைங்க, ஸ்ட்ரைட்டாக வைங்க. பேர்டுக்கு இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி வைங்க, எட்ஜில் ஏறாது. அதனால் எப்பவுமே ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி வைங்க. செஸ்ட்டுக்கும் காலுக்கும் நடுவில், செஸ்ட்டுக்கும் காலுக்கு நடுவில் வச்சிங்கன்னா ஈஸியாக அவங்க ஏறி வர முடியும். நீங்கள் கீழே வச்சிங்கன்னா பிடிக்கிறதுக்கு வரும், அப்போ கடிக்க வர மாதிரி இருக்கும். மேலே வச்சிங்கனாலும் பிடிச்சிட்டு ஏறணும்னு பார்க்கும். ஸோ எப்பவுமே வைக்கும்போது இப்படி வைங்க. இப்படி வச்சிங்கன்னா ஈஸியாக ஏறிக்கும். ஆமாம், தலையை கூட தான் வாங்க போனேன். தலையெல்லாம் போடுங்க, தலைக்கு பின்னாடி வரீங்க, பிடிச்சிக்கோங்க, நல்லா உட்காந்துக்கோங்க. சாஃப்டாக இருக்குது, நல்லா குஞ்சு. நீங்கள் அடி வாங்குவேன்.
பட் மேலே வந்து உட்காரும், பயந்துக்க வேண்டாம். உள்ளே வரீங்க, இருந்து வெளியே வந்துடுங்க. ஒவ்வொருத்தரும் வெளியே பார்த்தீங்கன்னா அந்த சைடில் அந்த லாஸ்ட்டில் இவனும் போகுது. இதெல்லாம் ஒன்றும் கிடைக்கும் பரவாயில்ல. எல்லாம் குழந்தைங்க மாதிரி. ஹலோ. அந்த சைடு அந்த சைடு ஆப்பிரிக்கன். ஓ சரி, அதை பார்க்கலாம். ஓகே சரி, அங்கே போய் பார்த்து வந்துடுறோம். இது வந்து ஃபுல்லாக ஆப்பிரிக்கன் தலைவலி பார்த்துருக்கேன். பயங்கர நீங்கள் ஹைட்டுக்கு வச்சிங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, ஃபீல் பண்ண முடியாது. ஸோ பெஸ்ட் விஷஸ். அனதர் ஒன் மோர் ஃபேமிலி மெம்பர் இல்லையா? ஆமாம், இப்போ வந்து 6 பேர் இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் வரும் ஆக்சுவலாக. ஆமாம், 2 months ஆகிடும். தேங்க்யூ சார், தேங்க்யூ வெரி மச். ஸோ சார் வந்து ரொம்பவே சயின்டிஃபிக்காக பண்ணிருக்காரு. ஆக்சுவலாக காலனி ப்ரீடிங் சார். ஸோ வந்து எல்லா பேர்ட்ஸுமே வந்து அவரோட சொந்த பேர்ட்ஸ், சொந்த குழந்த மாதிரியுமே பார்த்து ரொம்பவே அன்பாக வந்து வளர்த்திருக்காரு. அதனாலே வந்து மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குமார் சார் வந்து ரொம்ப நீட்டாகவே ரொம்ப எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் ஆக்சுவலாக பேர்ட் சம்மந்தமாக. நம்மளுக்கு இங்கே இந்த குழல் தானேப்பா. ஸோ இங்கே குழல் வந்து இங்கே குழலினி. ஸோ குழலினி வந்து ரெடியாக இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்கு. நம்மளோட வீட்டில் வந்து புது மெம்பர் இங்கே அப்படியே துருன்னு அப்படியே தேடிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப தேங்க்ஸ் சார். தேங்க்யூ வெல்கம். ஸோ சார் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்காரு. ஸோ அந்த யூடியூப் சேனலில் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பாருங்கள், பேர்ட் சம்மந்தமான எல்லா விஷயமும் அந்த வீடியோவில் இருக்கும். அண்ட் ரொம்பவும் நல்லாவும் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ மறக்காமல் பார்த்து அவர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த டைமில் இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் வாங்குறது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பை, see you, டாட்டா, பை. ஹேய் பிரவேதா, என்னமோ பயமாக இருக்குன்ட்டு இருந்தேன். பழகிடுச்சு. ஸ்கூபி என்ன ஸ்கூபி? ஹரி கண்ணில் ஒரு பயம் தெரியுது. இப்பயே கை நடக்கிறத சாமி, எது நடந்தாலும் தைரியத்தை கைவிட்டுறாதீங்க. ஐயோ ஏத்திட்டனே. ஹரி அப்படியே அதை விட ஏதாவது பேச. ஹாய் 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 குழலினி, ஹாய். ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா. நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்றுட்டு சிரி, சிரிவா சிரின்னு சிரி.